வெல்கம் டு ஹிப்ஸ்டர்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: மில்க் 400 ml, பவுடர்ட் சுகர், wheat flour, செமி ஸ்வீட் சாக்லேட்ஸ். இப்போ 100 ml மில்க் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் வீட் ஃப்ளோர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நம்ம 200 ml பால் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது 5 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா பால் கொதிச்சிருச்சு. இப்போது வீட் ஃப்ளோர் ஆட் பண்ணி மில்க் கலந்து வச்சோம்ல, அதை ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அது திக்காயிட்டே வருது. இந்த சமயத்தில் நம்ம 100 கிராம்ஸ் செமி ஸ்வீட் சாக்லேட் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றி 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணியாச்சு. எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட் வச்சு இல்லைன்னா ஒரு அலுமினியம் ஃபாயிலில் நம்ம இதை கவர் பண்ணிக்கலாம். நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை ஃப்ரீசரில் 2 ஹவர்ஸ் வைக்கணும். 2 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஐஸ்கிரீம் பேஸ் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். 30 செகண்ட்ஸ் பிளெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு வேணுங்கிற கண்டெய்னரில் நீங்கள் இதை மாற்றிக்கலாம். எயிட் ஹவர்ஸ் இதை ஃப்ரீசரில் வைக்கணும். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு.